Performance is our passion. Progression is our addiction. The will to outdo doesn't have a finish line. The world premiere of the 2020 TVS Apache RTR series. Performance evolution. RTR revolution. Racing DNA unleashed. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ TVS Apache RTR 184V BS6 இன்ஜினை பத்தி சொல்லுங்க அப்படின்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கண்டினியூவா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அவருடைய கமெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு நம்ம 184V அதுவும் BS6 இன்ஜினை பத்தி பார்க்க போறோம். TVS பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். TVSக்கு ஒரு திருப்பு முனையை கொடுத்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு அவங்களுடைய மொப்பட் எக்ஸல் ஹெவி டியூட்டி, ரெண்டாவது அவங்களுடைய ரேஸ் பைக்கா இருக்கக்கூடிய இந்த TVS Apache RTR 180 மாடல். 180 அப்படின்னு சொல்றதை விட அந்த Apache சீரிஸ் மாடல் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா 180 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரேஸ் டியூன்ட் ஃபியூல் இன்ஜெக்ஷன் இன்ஜின் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய சேசஸா இருக்கட்டும், அவங்களுடைய இன்ஜின் அமைப்பா இருக்கட்டும், அதை டிசைன் பண்ணதே வந்து முழுக்க ரேசிங் கான்செப்ட்ல தான் பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்குன்னு KTM லெவல்ல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும். பட் ஆனா KTM விட படு மோசமாலாம் இருக்காது. அவங்க வந்து இந்தியன் கன்சியூமர்ஸ்க்கு ஏத்த மாதிரியான ஒரு இன்ஜினை தான் இவங்க டிசைன் பண்ணி இன்னைக்கும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில TVS Apache உடைய RTR 180 4V மாடல் BS6 வெர்ஷன்ல இருக்கக்கூடிய பவர் அண்ட் டார்க் எவ்வளவு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். 16.79 பிரேக் ஹார்ஸ் பவர் கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். பிக்கப்பும் ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா இந்த ஒரு பைக்ல நம்மளால கண்டிப்பா எதிர்பார்க்க முடியும். 15.5 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் கொடுத்திருக்காங்க. பெர்ஃபெக்ட்டா இந்த பைக்ல இருக்கும். மலை ஏற்றத்துக்கு, அதாவது மலை ஏறதுனா மலையை மட்டும் ஏறதுக்கு இல்ல, அந்த மாதிரியான ஒரு ஸ்லோப்பா இருக்கக்கூடிய இடங்கள்ல டிராவல் பண்றதுக்கு இந்த ஒரு பைக் வந்து உகந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ரேசிங் இன்ஜின் ஷூரா நல்ல ஒரு பெனிஃபிஷியலா இருக்கும் உங்களுக்கு இந்த பைக் நீங்க வாங்குனீங்கன்னா. சிங்க்ரோ ஸ்டிஃப் சேசஸ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ரைட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இன்னொன்று வந்து கான்ஃபிடென்ட்டா நம்மளால ஓட்ட முடியும். டர்ன் பண்ணக்கூடிய இடங்கள்லயும் நல்ல ஒரு ரேடியஸ் வந்து கொடுக்கும். கூடவே இதுல அக்ரெசிவான ஒரு லுக், ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் இந்த ஒரு பைக்ல. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த ஒரு 180 மாடல்ல சேசஸ் அமைப்பை கன்சிடர் பண்ணலாம். இந்த ஒரு பைக் RTR சீரீஸ்ல வரக்கூடிய காமனான எல்லா பைக்ஸுகளுமே இப்போ கிளைட் த்ரூ டெக்னாலஜி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. போஷ்ல இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன சிப்பு மாதிரியான விஷயம் வந்து இதுல இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்க ஜஸ்ட் கியரை மட்டும் போட்டு ரைஸ் பண்ணாமே ஒரு பர்டிகுலர் ஸ்பீட்ல இந்த பைக்கை வந்து ஓட்ட முடியும். ஸோ அதுதான் அந்த ஆப்ஷன். ஸோ கண்டிப்பா அதுவும் இந்த ஒரு Apache பைக்ல நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பைக்ல 5 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் MIG சஸ்பென்ஷன் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதுவும் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன் மார்க்கெட்ல. சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தாதான் நம்மளால டிராவல் பண்ணும்போது எந்த விதமான ஒரு ஷேக்ஸ் வைப்ரேஷன் வந்து குறைவா ஓட்ட முடியும். ஸோ அதுல இவங்க பெஸ்டா தான் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத சொல்லலாம். பைக்கை பொறுத்த வரைக்கும் சூப்பர் மோட்டோ ABS கொடுத்திருக்காங்க. ஸோ ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் அதுவும் பெர்ஃபெக்ட்டா இதுல ஒர்க் ஆக போகுது. ஸோ அதுல எந்த விதமான ஒரு லாக்ஸும் கண்டிப்பா நம்ம இங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு எனக்கு தோணுது. நல்ல ஒரு இன்ஸ்பயர் பண்ணப்பட்ட ஒரு lamp LED ல கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி சீட் அமைப்பும் நல்ல ஒரு கம்ஃபர்ட்டபிள்னஸா ரொம்ப லாங்கா கொடுத்திருக்காங்க. கூடவே இந்த பைக்ல மஸ்குலரான ஒரு ஃபியூல் டேங்க் அமைப்பும் அதே மாதிரி LEDயும் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமென்ட் கிளஸ்டர் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து LED சப்போர்ட்ல வருது. சோ அதுல வந்து ABS ஆப்ஷன், கியர் பொசிஷன் இண்டிகேட்டர், அதே மாதிரி ஃபியூல் எவ்வளவு இருக்கு, சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க கவர் பண்ணிருக்காங்க. SI 4 ஸ்ட்ரோக் ஆயில் கூல்ட் ஃபியூல் இன்ஜெக்டட் இன்ஜின் தான் இந்த பைக்ல வருது. இந்த பைக்ல கொடுத்திருக்காங்க 177.4 cc வந்து பாத்தீங்கன்னா இந்த பைக்ல நம்மளால பாத்துக்க முடியுது. அதே மாதிரி இதுல 12 லிட்டர் ஃபியூல் டேங்க் கெபாசிட்டி கொடுத்திருக்காங்க. சோ கண்டிப்பா இந்த பைக்கை பத்தி ஒரு சில ரிவ்யூ, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வாங்கலாமா வேண்டாமா, அதை தாண்டி இந்த பைக்ல இருக்கக்கூடிய பெர்ஃபெக்ட்டான ஃபீச்சர்ஸ் இன்னும் அதிகமா என்ன கொடுத்திருக்காங்க, இதோட இன்ஜின் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா இன்னைக்கு இருக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆட்டோஃபோ வித் தமிழ். என்னுடைய பேர் விஜய். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம்.
TVS Apache RTR 184V மாடல் உடைய ரிவ்யூ தான் பார்த்துட்டு வரோம். இந்த ஒரு பைக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு SI 4-stroke oil cooled fuel injected engine யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பேக்கப் பவர் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி டார்க் ஆப்ஷனும் ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் கொடுத்துருக்காங்க. பைக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செயின் டிரைவ் ஆப்ஷன் தான் டிரைவ் சிஸ்டம்லாம் வருது. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்பேரிசன் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 9.5:1. பிரேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலையுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு 0லேருந்து 60 கிலோமீட்டர் நீங்கள் போகணும் அப்படின்னா வெறும் 4.8 செகண்ட்ஸ் மட்டும் தான் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த விதமான ஒரு வரியும் பண்ணிக்க தேவையில்லை பைக்கை பொறுத்த வரைக்கும். சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸும், ரியரை பொறுத்த வரைக்கும் மோனோடியூப் இன்வெர்டட் கிளாஸ் ஃபீல்டு ஷாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. வித் ஸ்ப்ரிங் 8ஓட வருது. ஸோ நல்ல ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். டயர் சைஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 இன்ச்சஸ் கொடுக்குறாங்க. ரியர்லையும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அதான் வருது. டியூப்லெஸ் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸ் வருது. கண்டிப்பாக ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 170 mm கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வண்டியோடைய ஓவரால் வெயிட்னு பார்க்கும்போது 141 கிலோகிராம் 12 லிட்டர் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பிடிக்கிற அளவில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பைக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோடைய லுக் வந்து ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LED லைட்ஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைடில் டெய்ல் லைட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெர்ஃபெக்டா சூட் ஆகக்கூடிய வகையில் கொடுத்துருக்காங்க. பைக்கை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மஸ்குலரான ஒரு டிசைன். ஷார்ட் பர்சன் டால் பர்சன் அப்படின்னு பார்க்கும்போது ஷார்ட் பர்சனுக்கு ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். அடியில் இன்ஜின் கார்டு கொடுத்துருக்காங்க. ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆப்ஷன். மழை காலங்களில் இன்ஜினை பாதுகாக்க முடியும். அதர் தன் தட் RTR உடைய லோகோ நல்லாவே டிசைன் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சீட்டோடைய நல்லா இருக்கு. அதே பில்லன் சீட்டும் ஓரளவு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓவராலா பைக் பொறுத்த வரைக்கும் டயருடைய கிரிப்னஸ் வந்து பரவாயில்ல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ இதுல நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒன்னும் இல்ல, டால் பர்சன் வந்து இதுல உட்காந்து ஓட்ட முடியாது. அந்த ஒரு கம்ஃபர்டபிள்னஸ் இல்ல. டயர்ல கொஞ்சம் கிரிப்னஸ் மிஸ் ஆகிறத ஃபீல் ஆக முடியுது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா வெதர் கண்டிஷன்லயும் ஓரளவுக்கு மேட்சபிளா இருக்கிற மாதிரி தான் வந்து இன்ஜின் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஹெவி டிராபிக்ஸ்ல போகும்போது கொஞ்சம் லேக் ஆக தான் செய்யுது. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் நெகட்டிவ் பாயிண்ட்ஸா நம்மளால வந்து Apache RTR 180 மாடல்ல பார்க்க முடியுது. அதர் தன் தட் இந்த ஒரு மாடல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு BS6 ஆப்ஷன் வந்து கிடைக்குது. டிஸ்க் பிரேக், அலாய் வீல், எலக்ட்ரிக் ஸ்டார்ட் ஆப்ஷன். இதோட எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,04,817 ரூபாய் வரும். RTO சார்ஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9,236 ரூபாய் வரும். இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் கம்பன்சேசிவ் கொடுத்துருக்காங்க. 8,984 ரூபாய் வருது. ஓவராலா Apache RTR 180 மாடலுடைய சென்னை ஆன் ரோட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,23,037 ரூபாய் அப்படின்ற விலைக்கு விற்கிறாங்க. கண்டிப்பா இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விஷுவலா ரொம்பவே ஈஸியா அட்ராக்ட் ஆகக்கூடிய வகையில் இருக்கு. ரிலையபிலிட்டி, பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். கம்ஃபர்ட், சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. வேல்யூ ஃபார் மணியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வேல்யூ ஃபார் மணி தான். மெயின்டெனன்ஸ் காஸ்ட், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பைக்கை வந்து நியூ மாடலாவே இந்த ஒரு 2020 காமிக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோட இன்ஜின் குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி இன்ஜினுடைய ஹீட் அமைப்பு கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கு. பட் ஆனா ஓவராலா எல்லா இடங்களையும் ஹீட் ஆகிறது இல்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா லாங் டிராவல் போறீங்க அப்படின்னா சர்டன் லெவல்ல நிறுத்திட்டு போறது நல்லது. மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 38லேருந்து 40 கிலோமீட்டர் தான். இது ஒன் ஆஃப் தி டிராபேக் அப்படின்னு சொல்லுவேன். அட்லீஸ்ட் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மைலேஜ் கொடுத்திருந்தா இன்னும் பெஸ்டா இருந்திருக்கும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா கலர் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பவும் போல ரெட், ஒயிட், பிளாக் இந்த மாதிரி கலர் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஓவராலா இந்த பைக்கை வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. கண்டிப்பா இன்னைக்கு பார்த்த 180cc செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய TVS Apache RTR 184V மாடல் கண்டிப்பா உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாம NS மாடல்கள் கூட நல்லாவே போட்டி போடக்கூடிய ஒரு தரமான ஒரு பைக்கா இந்த ஒரு பைக் மாடலை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு செக்மெண்ட் வந்து TVS உடைய பிராண்டை இன்னுமே யூனிக்கா காமிக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் இன்ஜின் மேக்கிங்கா இருக்கட்டும், அவுட் லுக்கா இருக்கட்டும், ஷார்ட் பர்சன்ஸ்க்குலாம் பெஸ்டா இருக்கக்கூடிய வகையில் வந்து இந்த பைக்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. முழுக்க இந்தியன் கம்பெனியா இருக்கிறதுனால இந்தியன் ரோடுக்கு ஏற்ற மாதிரி பெர்ஃபெக்டா இந்த ஒரு பைக்கை வந்து ரீமாடல் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா TVS Apache உடைய 184V மாடலை பொறுத்த வரைக்கும் BS6 வெர்ஷன்ல தாராளமா வாங்கலாம். ஸோ உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன, நீங்க இந்த பைக்கை யூஸ் பண்றீங்களா, ஸோ உங்களுடைய ரிவ்யூ என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நீங்க இன்ஜினை பத்தி என்ன நினைக்கிறீங்க, ஸோ அதையும் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ கண்டிப்பா புதுசா வாங்குறவங்களுக்கும் நம்மளும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு கான்வர்சேஷன் பயனுள்ள வகையில் இருக்கும். நம்மளுடைய ஆட்டோஃபோபிக் தமிழ் யூடியூப் சேனலை நீங்க புதுசா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்மளுடைய சேனல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா
ரெகுலரா நம்ம என்ன மாதிரியான இன்ஜின் குவாலிட்டி, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வீடியோ இந்த மாதிரி எது போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான பதிவோடு வருகிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது விஜய். நன்றி, வணக்கம்.